ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு சோயா சங்க்ஸை நான் நல்லா தண்ணியில் 2-3 தடவை நல்லா அலசிட்டு ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக பிழிஞ்சு நான் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துடலாம். இது ஒரு 1/2 hour போல் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை நம்ம சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு பல்ஸ் கொடுத்து நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், குறை நம்ம அரைச்சி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி இதை எல்லாமே நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு போல் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, நான் 3 போல் பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/2 கப்பு போல் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இது நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறதால இதுலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது கிடையாது. நம்ம அப்படியே அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கையில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மாவு நல்ல பதமாக வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். பார்த்திங்கன்னா இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போது நம்ம சின்ன சின்ன பாலாக பிடிச்சி நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி இப்போ நம்ம வடை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வரும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப இது வந்து தண்ணியாக இருக்காது. ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வடை போல் தட்டிக்கலாம். தட்டிட்டு ஆயில் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான வடை ரெடி ஆகிடும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா நமக்குமே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருமே லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயிலும் நல்லா ஹீட்டாக இருக்குது. வாங்க ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒன்றா சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா பிரியவே பிரியாது. நம்ம பார்க்க வந்து வடை மாவு அந்தளவுக்கு தண்ணியாக இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா கரெக்டான ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூட பிரியாமல் வரும். அவ்வளோதான். 2 பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான வடை ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. நான் இப்போ எடுத்துடுறேன். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கும்போதே நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.